ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேஆர் அலை டெவலப்பர்ஸ். நேற்றுக்கான வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த சைடு நம்ம அந்த கம்பி போட்டதை பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த சைடில் கம்பி போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். ஸோ பேலன்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கு. மோஸ்ட்டாக இன்றைக்கும் இந்த சைடு முடிச்சுருவோம். ஸோ வேறு சைட்லேயும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் இது முடிஞ்சால் நான் அதையும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைப்பட்டால் நீங்கள் கேஆர் டெவலப்பர்ஸை கான்டெக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.